2-in-1 ஐட்டம். அதாவது மண்ணில் செஞ்ச ஃப்ரிட்ஜு. நிறையா இந்த இப்போ ஃப்ரிட்ஜில் நம்ம உணவை எடுத்து வச்சோ இல்லை பழங்களோ ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் வச்சா அது கெட்டு போகுது. இந்த ஃப்ரிட்ஜில் உள்ள கெமிக்கல்ஸ் வந்து அதில் ஆட் ஆகி நம்ம உடல்களுக்கு பாதிப்பு கொடுக்குதுங்கிறதுனால இப்போ இந்த மண்ணிலே வந்து ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறது முன்னாடி வந்து என்னென்னா மண்பானைகளில் மண் பாத்திரங்களில் காய்கறிகளை சேர்த்து வைக்கிறது, மாவுகளை சேர்த்து வைக்கிற பழக்கங்கள்லாம் இருந்தது. இப்போது இந்த நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மண்ணில் ஃப்ரிட்ஜ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரிட்ஜுனால் என்னென்னா இது ஒரு பெரிய பானை 2-in-1. அதெல்லாம் நீங்கள் தண்ணியே சேர்த்து வச்சுக்கலாம். நார்மலாக குடி தண்ணி இதில் ஊற்றி வச்சு இதில் குடிச்சிக்கலாம். உள்ளே வந்து ஒரு கண்டெய்னர் இருக்கும். அந்த கண்டெய்னரில் நீங்கள் வந்து காய்கறிகள் போட்டு வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுக்கலாம், இல்லை பாத்திரங்களில் மாவு ஊற்றி வச்சு நீங்கள் இதில் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து பழங்களோ இதில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் இதில்